ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படிலாம் ஆவி பிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஆவி பிடிக்கிறதுனால எந்த ஒரு வைரஸையும் நம்ம கொல்ல முடியாது. ஜஸ்ட் நம்ம ஒரு ரிலீஃப் கிடைக்கணும், நம்ம பெயின்லேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆவி பிடிக்கிறோம். யாரெல்லாம் ஆவி பிடிக்கலாம், என்ன மெத்தடில் ஆவி பிடிக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். யாரெல்லாம் ஆவி பிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா கோல்டு, காஃபு, ஹெட்டேக், ஃபீவர், த்ரோட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி பெயின் இருக்கிறவங்க மட்டும்தான் ஆவி பிடிக்கணும். எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் நார்மலாக இருக்கிற டைமில் வந்து இந்த மாதிரி ரெகுலராக ஆவி பிடிச்சோன்னா அந்த ஹீட்டால் நம்ம நோஸ்குள்ளெல்லாம் ரொம்ப புண்ணு வர ஆரம்பிச்சிடும். அதனால் எல்லாருமே நார்மலாக இருக்கிறப்போ நம்ம ஆவி பிடிக்கக்கூடாது. நம்ம நோஸில் பிளாக் இருக்குது, சளி இருக்குது, இல்லாட்டி த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க மட்டும்தான் ஆவி பிடிக்கணும். மொத்தம் ஒரு 7 மெத்தட் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் ரொம்ப சிம்பிளான மெத்தட்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு அகலமான பாத்திரத்தில் 1 லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கல்லுப்பு இல்லாதவங்க நார்மல் உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த 2 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் போதும். நல்லா நம்ம கொதிக்க வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு மேலே பபிள்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி டைமில் நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஆவி பிடிக்கலாம். வெறும் தண்ணி கல்லுப்பு வச்சு மட்டும் கூட ஆவி பிடிச்சோன்னா நம்மளுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் சரியாகிரும். இன்ஃபெக்ஷன் இல்லாமல் நம்ம ஆவி பிடிக்கவே கூடாது. நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்கிறப்போ கண்டிப்பாக இதை இன்ஹேல் பண்ணோன்னா நம்மளுக்கு அந்த சோர் த்ரோட் வந்து நம்மளுக்கு கியூர் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் இதுலயே யூக்கலிப்டஸ் ஆயில் வந்து கிடைக்கும். நார்மலாக எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் நமக்கு கிடைக்குது யூக்கலிப்டஸ் ஆயில். இதில் வந்து ஒரு 7லிருந்து 8 டிராப்ஸ் வந்து ஆட் பண்ணிட்டு நம்ம பாயில் பண்ண வைக்கலாம். லிட் க்ளோஸ் பண்ணி தான் நம்ம பாயில் பண்ணணும். இதில் இருக்கிற அரோமா வந்து வெளியில் போயிடக்கூடாது. நல்லா பாயில் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இந்த லிட்டை ஓப்பன் பண்ணி ஆவி பிடிக்க ஆரம்பிக்கணும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த யூக்கலிப்டஸ் ஆயில். அதோட அரோமா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஆவி பிடிக்கிறப்பே நம்மளுக்கு நல்ல ரிலீஃபாக இருக்கும். இந்த 2 மெத்தடையும் கிட்ஸு கூட நம்ம ஆவி பிடிக்க வைக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீம் லீவ்ஸ் வச்சு எப்படி ஆவி பிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சேம் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு கை அளவுக்கு நீம் லீவ்ஸ் நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு. எனக்கு கிழங்கா கிடச்சிருக்கு, அதனால் நான் கிழங்கு யூஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒன்று மஞ்சள் கிழங்கு யூஸ் பண்ணணும், இல்லாட்டி மஞ்சள் பவுடர் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அதை வந்து ஸ்கின்னெல்லாம் நான் நல்லா பீல் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வந்து இந்த மஞ்சள் கிழங்கு பிக் பாஸ்கெட்டில் கிடச்சது, நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அந்த கிழங்கை வந்து நல்லா இடிச்சிட்டு உள்ளே ஆட் பண்ணியிருக்கிறேன். கிழங்கு இல்லாதவங்க இந்த மாதிரி மஞ்சள் பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதையும் இடித்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் வந்து ராக் சால்ட் யூஸ் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்துலேயுமே நான் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். நல்லா கொதிச்சிருச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சிட்டாலே அந்த லீஃப்ஸில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி இருக்கும். இந்த டைமில் நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அந்த நீராவி வந்து வெளியில் போக விடக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஜ்வைன், ஓமம் யூஸ் பண்ணி எப்படி ஆவி பிடிக்கலான்னு பார்க்கலாம். இதுலேயும் 1 லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஹாஃப் லெமன் வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸ்கின்னோடையே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இஞ்சி, 1 இன்ச் அளவு இஞ்சி வந்து இடித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் மஞ்சள், சேம் மஞ்சள் கிழங்கு இல்லாட்டி நீங்கள் மஞ்சள் பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இடித்த மஞ்சள். அப்புறம் பார்த்திங்கன்னா ஓமம், அஜ்வைன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஓமம், அந்த சீட்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதிலேருந்து ஒரு நல்ல ஒரு அரோமா வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ்லேருந்தே நல்ல ஒரு அரோமா நம்மளுக்கு கிடைக்கும். லிட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம பாயில் பண்ணணும். எல்லா டைமுமே எந்த மெத்தட் நம்ம பண்ணாலுமே லிட்டு க்ளோஸ் பண்ணி தான் நம்ம பாயில் பண்ணணும். நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு அரோமா கிடைக்குது. கற்பூரவரி இலை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சேம் தண்ணி ஊற்றி 1 லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து புதினா இலை, கற்பூரவள்ளி இலை, இந்த மாதிரி எது கிடைக்குதோ, எந்த லீவ்ஸ் கிடைக்குதோ, துளசி கிடைச்சா அது கூட ஆட் பண்ணலாம். அப்புறம் கொஞ்சம் ராக் சால்ட்டு, மஞ்சள் கிழங்கு இதெல்லாமே சேர்த்து நான் கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா பெப்பர், கிராம்பு வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கும் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு ஸ்லைஸ் மட்டும் லெமன் போட்டிருக்கேன். அப்புறம் பெப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன்.
கிராம்பு ஒரு 5-6 கிராம்புக்குமே நம்மளுக்கு தொண்டையில் இருக்கிற சளி எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இஞ்சி ஒரு துண்டு, அப்புறம் மஞ்சள் கிழங்கும் ஒரு துண்டு. நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி இஞ்சி மஞ்சள் கிழங்கு தான் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் கல்லுப்பு இதெல்லாமே போட்டுட்டு நல்லா பாயில் பண்ண விட்டுறலாம். இந்த ஆவி பிடிக்கிற இந்த மெத்தடில் பண்ணதை வந்து நம்ம டீயாக கூட யூஸ் பண்ணி இதை வடிகட்டி நம்ம டீயாக கூட குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது, த்ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆவி பிடிச்சாலும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது. சேம் மெத்தடை நீங்கள் ஒரு ட்ரிங்காகவும் யூஸ் பண்ணி வடிகட்டி குடித்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். லிட்டு வந்து மூடியாக நம்ம வச்சுக்கணும். எப்போ ஆவி பிடிக்க போகிறோமோ அப்போ தான் அந்த லிட்டை ஓப்பன் பண்ணி நம்ம ஆவி பிடிக்க ஆரம்பிக்கணும். கிட்ஸ் வந்து 2 மினிட்ஸ் ஆவி பிடிச்சா போதும். பெரியவங்களாக இருந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரை ஆவி பிடிச்சா போதும். அதுக்கு மேலே ஆவி பிடிக்க வேண்டாம். பாயில் பண்ணாத ஒரு நார்மல் வாட்டர் வச்சு உங்களுக்கு எப்படி ஆவி பிடிக்கலாம் டெமோ பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி குனிஞ்சு நல்லா கீழே உட்காந்து நல்லா குனிஞ்சு உட்காரணும். உட்காந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு திக்காக இருக்கிற பெட்ஷீட்டால் நம்ம க்ளோஸ் பண்ணணும். அதோட நீராவி வந்து வெளியில் போகவே கூடாது. ஃபுல்லாக கவர் பண்ணி இருக்கிற மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதே இது பெரியவங்களாக இருந்தோன்னா 2 பெட்ஷீட் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸுக்கெலாம் இந்த மாதிரி ஆவி பிடிக்க வைக்கிறப்போ பக்கத்துலேயே நம்ம உட்காந்து தான் ஆவி பிடிக்க வைக்கணும். இது வந்து நார்மல் வாட்டர் தான், நான் பாயில் பண்ண வாட்டர் கிடையாது. நான் உங்களுக்கு வீடியோக்காக நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸ்லோவாக நல்லா இழுத்து இன்ஹேல் பண்ணணும். ஹாட் வாட்டரில் நம்ம இன்ஹேல் பண்ணுறதுனால நம்மளுக்கு நல்லாவே வேர்க்கும். அந்த சமயம் ஒரு டவல் ஏதாவது வச்சு தொடச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம பாத்திரத்துக்கும் நம்ம ஃபேஸுக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு தான் நம்ம ஆவி பிடிக்கணும். என்னோட பையன் வந்து ஆவி பிடிக்க கொஞ்சம் பயப்படுவான். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி ஒரு டேபிளில் வந்து வச்சிருவேன். அவனை வந்து ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அதை ஸ்மெல் பண்ண சொல்லுவேன், அதை நல்லா இன்ஹேல் பண்ண சொல்லுவேன். குழந்தைங்களை வந்து ஒரு 2 நிமிஷம் ஆவி பிடிக்க வச்சா போதும், ரொம்ப நேரம் ஆவி பிடிக்க வைக்கக்கூடாது. அதுவும் சளி இருமல் எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் இருக்கிறவங்க ஆவியே பிடிக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஃப்யூசர். வேறு என்ன மெத்தட் என்னோட வீட்டில் நான் என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுவேன் எப்பயுமே இந்த ரெய்னி டேஸ் வின்டர் டேஸ்லலாம் நான் என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுவேன்னா இந்த மாதிரி ஒரு டிஃப்யூசர் ஒன்று நான் வாங்கி வச்சுருக்கிறேன். இந்த டிஃப்யூசர் வந்து எலக்ட்ரிக் டிஃப்யூசர் தான். மேலே வந்து கொஞ்சம் வாட்டரும் ஏதாவது எசென்சியல் ஆயிலும் ஊற்றி நம்ம இது பண்ணோன்னா வீடு ஃபுல்லாக ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். ஆனால் நான் வந்து ரெய்னி டேஸ்லையும் வின்டர் டேஸ்லையும் என்ன பண்ணுவேன்னா யூக்கலிப்டஸ் ஆயில் வந்து ஒரு 4 or 5 ட்ராப்ஸ் வந்து இதில் ஆட் பண்ணுவேன். டைல்யூட் பண்ணாமல் நம்ம இந்த யூக்கலிப்டஸ் ஆயிலை வந்து நம்ம ஸ்மெல் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக அதை டைல்யூட் பண்ணி தான் நம்ம ஸ்மெல் பண்ணணும். அந்த ஆயில் ஆட் பண்ணி வச்சுட்டு மோஸ்ட்லி ஈவினிங் டைம்ஸில் தான் இந்த மாதிரி நான் பண்ணுவேன். ஆட் பண்ணிவிட்டு நான் லேம்ப் வந்து ஆன் பண்ணி வச்சுருவேன். எலக்ட்ரிக்கில் இருக்கிறதுனால ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டோன்னா கொஞ்சம் நேரம் கழித்து அந்த பல்பில் இருக்கிற ஹீட்டு இதாகி மேலே வந்து நல்லா ஹீட் ஆகி அந்த எசன்ஸோட அரோமா வந்து அந்த ரூம் ஃபுல்லாகவே நல்லா பரவி இருக்கும். இந்த மாதிரி டைமில் வந்து கார்னரில் இதை வந்து நான் ஆன் பண்ணி வச்சுருவேன். 2 மினிட்ஸ்லேயே இதோட அரோமா வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல உட்காந்து அவனை ஹோம்ஒர்க் எழுத வைக்கிறது படிக்க வைக்கிறது இந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக அவங்க இன்ஹேல் பண்ணுறப்போ அதோட ஸ்மெல்லு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். அதனாலே நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருத்தங்க ஆவி பிடிச்சதை வந்து இன்னொருத்தங்க சேம் இதை ஆவி பிடிக்கக்கூடாது. அந்த தண்ணியை கொட்டிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேறு ஒரு தண்ணி திரும்ப எல்லா ஹெர்ப்ஸும் போட்டு பாயில் பண்ணி ஆவி பிடிக்கலாம். இந்த மாதிரி ஆவி பிடிக்கிறதுனால இந்த வைரஸ் எல்லாம் செத்து போயிருமா, நம்மளுக்கு க்யூர் ஆயிருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இப்போ கோல்டு காஃப் எல்லாம் இருக்கிறப்ப நம்மளுக்கு சுத்தமாக முடியாது. இந்த மாதிரிலாம் ஆவி பிடிச்சோன்னா நம்ம இன்னுமே நல்லா கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவோம், நம்மளுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதனால தான் இந்த மெத்தட்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.